வாடா வாடா வாடா. ஒரே ஒரு டவுட். என்ன மாப்பிள்ள டவுட்டு? டேய் இங்கே 2 ஜாமான் கிடக்குறா. ரசமட்டமும் போல்ட்டும். என்ன பார்க்குறோன்னா பைக்குள்ள ஒரு 20 நிமிஷம் வரணும். அதுதான் கூப்பிடுறாங்க. அதுதான் போகிறனால அந்த அம்பி கொஞ்சம் வண்டி எடுட்டா. ஹலோ, அவன் வண்டி ரோட்டில் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே வருதாட்டுக்குதுரா. நான் என்ன பண்ணுறது போகுது. மனச்சன் எப்படி ட்ரீஸில் வைப்பேன் ஊத்துறாப்புலே தெரில மாமே. ஊதுன்னு ஊதிப்படும். இந்த ஊனிட்டு போனா அந்தளவுக்கு இடம் பாஸ் ஆகிக்குதுல்லம்மா. இப்போ இடம் போயிடும். சின்ன டயரும் டே மாப்பிள்ள போகிறதெல்லாமே எல்லா டயரும் ஒரே மாதிரி தான். பெரிய டயர் கூட கொஞ்சம் லோடு பிடிச்சி போகும். சின்ன டயர் தான் கடம்படான்னு உருண்டு ஓடும். ஆமாம், பெரிய டயர் தான் எவ்வளோ அகலத்தை கவர் பண்ணிட்டு வருது. இப்போ ஸ்ப்ளெண்டரை கியரை நோட்டில் பண்ணி விட்டு போகிறதுக்கும் பல்சரில் போகிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசங்க தெரியுமா? அது இப்போ ஸ்ப்ளெண்டர் போகிற தூரம் போகாது. அது என்ன காரணம்? அந்த டயர் தான் மேட்ரு. ரோடை அவ்வளோ கவர் பண்ணிட்டு வருது இல்லை. அப்புறம் கியரில் போனால் அவ்வளோ லோடில் தானே போவோம். அது இல்லடாமா. இப்போ நீ தொட இங்கே ஒரு ஆள் கூட்டி குமிச்சிக்கிட்டு இருக்குது. எடுப்பா அங்கே போ. ஒரு 3000 ரூபாய் டீசல் அடி. இன்னைக்கு போய் வைக்க போல் நம்ம மிஷின் இழுக்குதா கெம்புலையான்னு தெரியுது. துண்டு வேணுமா? கேப்பா மப்ளரா? மப்ளர் முன்னாடி தானே இருக்குது ரேடியோட்டில். காப்பா சரி போ ஓடிட்டு வந்துட்டு நீங்கள் அடுத்த வேலையை பார்ப்போம். விடு டீஸில் இருந்துட்டு போகுது வண்டியில். வரமா அடிக்கலாமா? அது என் தலையில் தான் வெடியும் இல்லையா வரும்போது. டீசல் அடிச்சுட்டு போயிடுவோம். எங்களுக்கு இந்த பங்கு விட்டாலும் வேறு பங்கில் நாங்கள் இதில் தான் அடித்தாவும் எங்கள் நேரம். அடிமாப்பில் 3000 ரூபாய்க்கு எடுத்து விடு. காஜி கேட்குறாங்க நம்மள. அதெல்லாம் அழகா மன்மதன் மாதிரி இருக்கிற பொண்ணு பார்க்குறதும் ஒரு ஓ பிரம்மசாரியாவே போகலான்னு ஐடியா பண்ணிட்டியா? அப்படின்னா நீ இருந்தால் குடிச்ச அளவுக்கு 100 ரூபா டீ குடிச்சிட்டு போகிறோம். நீ நிலமா அப்படி போயிட்டு இருக்குது. ஏதோ இப்போ தான் போகிறோம். இது எப்போ என்னம்மா புதுசாக பண்ணுற மாதிரி எப்போ பண்ணுறதே பண்ணு, வேறு வழி இல்லை. அதுக்கு கூட இல்லைடா. என் நிலமை ரொம்ப பஞ்சத்தில் போகுதுடா. இல்லைடா சேர்த்து எழுதிக்கலாம் கொண்டா. 50 ரூபா சேர்த்து எழுதா. அதை நான் வந்து கொடுக்கும் போது தரேன். மத்தியானம் இப்போ டீ குடி கூடா 30 ரூபா எழுதிக்கிறா. டீ குடிக்க அதுக்கு அக்கௌண்ட்டில் எழுதி நான் எடுத்த குடி நான் தரேன். எடுத்து குடி தரேன். நீ தானே அக்கௌண்ட் வாங்கிக்கணும். எடுத்து தப்பு இல்லை. ஐடியா ரொம்ப டீசல் காசு உன்னோட தருவான். என்னடே தருவான். இல்லை என்ன தரமே தான் எழுதிக்கும். நான் யார் தரமே தான் உனக்கு திருப்பி ரிட்டர்ன் தருவேன். ஐடியா பேசுகிறேன் மாறா. யாராக இருக்கிறேன் டீ குடிக்கிறது? 2 பேர் இருக்கிறீங்களா? அதான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் ஸ்டார்ட் பண்ணல. பம்பு கொஞ்சம் பெருசாக மாற்றாத. அது நீ போய் எழுத. நீ ஒரு ஆகிட்ட அவன் ஒரு ஆகிட்ட 3000 எழுதிட்டீங்கன்னா 10 பைசா தரமாட்டேன். மொத்த காட்சி தரமாட்டேன்னு நினச்சிக்காங்க. போடா அது இன்னும் எங்கே புல்லு ஆச்சு புல்லு.
மாப்பிள்ள அங்கே போகணும். அருமையா கோயிலுக்கிட்டு போயிரு. அருமையா கோயில் தெரியாது? பாமாளி கேடு நம்ம ஏரி தாண்டோன்னா சப்பையாப்புறம் வருதுல்ல, அந்த வெண்டைக்காய் போடுறோம்ல, அதுக்கு வெண்டைக்காய் விற்று இந்தானே போட்டு வெண்டைக்காய் கடை போடுறான்ல, அதுக்கு இந்தானே பார்த்தா ஒரு ரோடு ஒன்று மேலே போகுதுல்ல, அந்த கோயில் பேர் தான் அருமையா கோயில். நம்மளாம் பொழைக்கிறோம். அங்கே போய் கட்டுப்பீங்களா? கட்டு எல்லாம் காட்டில் போடும்போது இப்போ தான் ஓட்டுறோம். பார்க்கலாம். அது மட்டும் கொஞ்சம் தான் ஒரு கொஞ்சம் தூரம் ஒரு 1.5 அடி நவுத்தி போடுங்க, எடுத்துக்குவாங்க. இந்த காட்டை கூட ஈஸியாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாய் மாதிரி கிடக்குது, நிலத்தோடு விட்டால் தான் எடுக்க முடியும் மாதிரி. எக்கனாமிக்கு மட்டும்தான், பைக் பாட்டிக்கெலாம் வேலையே இல்லை. இப்போ தான் பேலர் மீட்டர் கவுண்டிங் மீட்டரையே ஆன் பண்ணுறான் மாப்பிள்ள. கையில் அடிச்சது ப்ரோ, அது ஹார்வெஸ்டரில் கையில் அடிச்சிருக்கிறாங்க, கையில் அடிச்சுது. இதுதான் எங்கள் ஃபீல்டு. இன்னொரு அடுத்த வாரத்திலாம் நான் இருக்கிறோம் ப்ரோ. அதுக்காட்டி இந்த டாப் வேலையை முடிச்சோம்னா போதும். என்ன ஆகுன்னு தெரில. மாப்பிள்ளை அதுக்காட்டி காப்பு வீப்பெல்லாம் எடுத்து மாட்டுறான். ஒன்றும் பெருசாக புகையரில். கத்தை வருமா? இது எங்கே 20 கத்தை வரும்போது? அக்கா அதிலிடுதா இந்த வாரம் இவ்வளோ வரப்போ வர கிடக்குது ப்ரோ, அதனால எடுக்காது. என்னக்கா மழையில் விட்டுட்டீங்களா? மழையில் விட்டுட்டீங்களா? பில்லு கலரே மாறி போச்சு. அடைச்சாங்க இப்படி ஆகி போச்சு. வைக்கிப்புல எப்படி ப்ரோ? வைக்கிப்புல நல்லா தான் போகுது ப்ரோ. சோளத்தட்டு அளவுக்கு பிடிக்கல, இன்னும் அடம்பாக இருந்தால் பிடிக்குமா என்னன்னு தெரியல. இதுக்கு வண்டி கரெக்டாக தான் இருக்குது. சோளத்தட்டுக்குலாம் வண்டி ஃபுல்லாக லோட் ஆகும். இது சோளத்தட்டு கம்பேர் பண்ணணுமோ இல்லை வண்டிக்கு லோடு கம்மி தான். ஆனால் இதில் தான் மிஷினு இதில் தான் போயிருங்கிறாங்க. பார்க்கலாம், நாம் என்ன நிறையா ஃபீல்டு ஓட்டினா தானே தெரியும். இதோட அடம்பாக கிடக்க தட்டெல்லாம் வைக்கிப்புலாம் இருக்குதுல்ல, நம்ம இதை வச்சு டிசைட் பண்ணக்கூடாது. நீங்கள் ஓட்டுவீங்கள்ல பாரத் பலர் வைக்கிப்புள்ள எல்லாம் எப்படி போகுது, அடி இழுக்குது என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
கொனாயில் போய் தேங்கி போச்சு. இதை ஓட்டிட்டு மாப்பிள்ளையும் வேற ஒரு இடத்துல ஒரு ஏக்கரா சொல்லிக்கிறாங்க. அதுதான் ஓட்ட போகணும். இதை ஓட்டிட்டு போயிட்டு கொஞ்சம் அந்த லேஅவுட்லாம் எடுக்கணும். அதெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் ஸ்பீக்கர் பாக்ஸுக்கு நேற்றா படுதா எடுத்துருந்தேன். என் படுதா 4000 வருது ப்ரோ. ஒரே பிட்டு இல்லாத படுதா. எல்லாம் வீடியோ டாப் வீடியோ போடும் போது எல்லாம் அதோட ரேட்டு எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் டீட்டெயிலாக கொடுக்குறேன் நண்பா. ஆத்தூர் தான் ப்ரோ பெஸ்ட்டு படுதா எடுக்கிறதுக்கு. நம்ம என்ன டிசைன் கேட்குறோமோ அத்தனையும் கொடுக்குறாங்க. இது கையில் எடுத்து காடு பூரா போடுறதுனால ரெண்டும் ஒன்று கிடக்குது, எடுக்கவே முடியல. ஏம்மா இப்போ பிடியோட சுற்றிக்கிச்சா? உயரமாக போட்டால் இது ஒரு பிரச்சனை. பிடியோட சுற்றிக்க லோடிங் போல்ட்டு நாங்களும் கட்டாகும்னு எடுத்துகிட்டு போகிறோம். ஆனால் ஒரு போல்ட்டு கூட கட் ஆகிறதில்ல. எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு ஃபஸ்ட்டில் தெரியாத ஓட்டிட்டோம். அதில் தான் ஒரு 2-3 போல்ட்டு போயிடுச்சு. மிச்சப்படிக்கெலாம் லோடு போல்ட்டுலாம் அதிகம். இந்த கோமதி பேலர் மாதிரிலாம் கட் ஆகலை ப்ரோ, நல்லாவே இருக்குது. மாமா அதில் ஒரு 1/2 மணி நேரத்தில் வரேன். இந்த இங்கே தான் நான் ஆட்டிகிட்டு வந்தேன். வீட்டில் தான் வண்டி இருக்குது, நான் எடுத்துகிட்டு ஓட்டி வரேன். நான் வேறு கடை போகிறத நிறுத்தி வச்சுட்டு உங்களுக்கு வந்து வரேன். ஓட்டி விட்டு அப்புறம் அங்கே போயிடுறேன். ஈஸ்வரன் வேறு ஓட்டணுமா? அவர் வேறு வாடா மாப்பிளங்கிறாரு. ரொட்டேட்டர் ஓட்டணுமா ஈஸ்வரன்ட்டு? நான் போகிறேன்.
நல்லா தான் எடுக்குது. பேலர்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைட் கத்தை தான். நான்லாம் லூஸ் கத்தையே விட கிடையாது. ஒரு ஸ்டாண்டர்டாக வச்சு ஓட்டும் போ, கம்மியாக ரேட்டு தரான்னு சொல்லிட்டு லூஸ் கத்தை விட்டோம்னா பேர் தான் கெட்ட பேர் ஆகும். அதை நல்லா புரிஞ்சுக்காங்க. இன்றைக்கெல்லாம் வந்து இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி வேணால் லூஸ் கத்தை போட்டால் சமாளித்தாங்க. ஏன்னா அப்போலாம் பேலரில். இன்றைக்கெல்லாம் எங்கே பார்த்தாலும் சுற்றி பேலர் இருக்குது. அதனால் லூஸ் கத்தெல்லாம் போட்டோம்னா ஒன்றும் தப்பு ஆகாது. முடிஞ்சளவு டைட்டு கத்தை வச்சு ஓட்டுறது தான் பெஸ்ட்டு. இல்லை 1.5 மணி நேரம் வருமா. முழங்கு தான் ப்ரோ, இதில் ஓட்டுறது தான் மேட்ரு. கட்டுறது கூட அவ்வளோ முழங்கு வரல, வச்சு ஃபுல்லாக ஏகப்பட்ட முழங்கு வருது. வேறு எந்த அளவுக்கு உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா இல்லையா தெரில, போக குப்புன்னு போகுது. பெரிய வண்டியில் டீசலுக்குதா? பெரிய வண்டியில் டீசலுக்குதா? வேண்டாம் மேடம். ஓகேன்பா, அவ்வளோதான், ஒரு வழியாக முடிச்சாச்சு. இந்த வருஷத்தில் 2வது கார்டு ஓட்டிட்டோமா. அன்றைக்கி ஒரு 4 கட்டை ஓட்டணும் வைக்கப்புல்லு. இன்றைக்கி தான் டாப்புக்கு வேண்டி படுத்தா போடணும். மாப்பிள்ளை வேறு கருத்து போயிடணுட்டுக்குது. அது கட்டைக்கு பத்தாது தம்பி, நூலுக்கு பத்தாது. போய் போட்டு 20 லட்சம் ஆகிடுவா.